வணக்கம் மக்களை. இன்னும் வந்து நம்ம ஸ்டீம் போட்டு பார்க்க போகிறோம். இது வந்து நான் நாகர்கோவில் போயிட்டு வர வழியில் ஒரு அண்ணாச்சி சைடில் வந்து போட்டு மாதிரி ஒன்று வச்சு வித்துட்டு இருந்தார். என்னென்னு கேட்டேன். அவர் வந்து இது ஸ்டீம் போட்டு தம்பி, இது வந்து என்னென்னா நம்ம உள்ளே வந்து விளக்கு வச்சு லைட்டாக தீ கொளுத்தி ஹீட் பண்ணி ஆச்சுன்னா இது வந்து தண்ணியில் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, இது எப்படிடா ரன் ஆகுங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து என்ன, உள்ளே வந்து சிம்பிள் செட்டப் தான். உள்ளே வந்து ஒன்றுமே இல்லை. பார்த்தா அவங்களுக்கே தெரியும். ரெண்டு பைப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு தகடு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து அந்த 2 பைப்புமே வெளியில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் இதோட செட்டப்பு. பாருங்கள், இது வந்து எப்படின்னு ரன் ஆகும் தண்ணியில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இதை வந்து என்னென்னா இப்போ ஹீட் பண்ணி தண்ணியில் விட்டு பார்க்க போகிறோம். எப்படி இது ரன் ஆகுதுன்னு வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். மகளை, இதில் வந்து என்னென்னா நம்ம தீயை கொளுத்தி ஹீட் பண்ண சொன்னார். இந்த இடத்துல ஹீட் பண்ண சொன்னார். அதுக்கு வந்து என்னென்னா விளக்கு தேவைப்படுனாரு. எங்கள்கிட்ட வந்து விளக்கு இல்லை. அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா பாட்டில் மூடி எடுத்துருக்கோம். இதை வந்து விளக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இதை ஹீட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து நூலுக்கு பதிலாட்டு இது வந்து என்னென்னா வேஸ்ட்டு துணி. இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் நூல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே கொஞ்சம் நூல் மாதிரி இதை எடுத்துக்கிறோம். இதை எடுத்து கொளுத்தி இதை ஹீட் பண்ணி எப்படி ஓடுதுங்கிற பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்னா உள்ளே விடுறதுக்கு வந்து என்னென்னா மண்ணெண்ணையோ அல்லது ஆயிலோ யூஸ் பண்ணணும். எங்கள்கிட்ட வண்டியில் யூஸ் பண்ண வேண்டிய இன்ஜின் ஆயில் தான் இருக்குது. அதை வச்சு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், இன்ஜின் ஆயிலை விட்டுட்டோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை கொளுத்தி இதில் ஹீட் பண்ணி வச்சு தண்ணியில் விட போகிறோம். எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு பார்க்க போகிறீங்க. பாருங்கள், முதல்ல இதை கொளுத்தி வச்சிடுவோம். அந்த அண்ணாச்சி சொன்ன மாதிரியே அழகாக ஓடிச்சது. எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்.